ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தவங்களுக்கு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போனவங்களுக்கு இந்த வார்த்தைகள் வந்து காதில் விழுந்திருக்கும். என்ன அப்படின்னா சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர். இந்த சிஎஸ்ஆர்னா என்ன, எஃப்ஐஆர்னா என்ன அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் ஏதாவது ஒரு புகார் மனு கொடுக்க போயிருந்தவங்களுக்கும் மற்றபடி அந்த சைடு போறவங்களுக்கு இந்த வார்த்தைகள் வந்து காத்துல வந்து விழுந்திருக்கும். என்னது சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர். சிஎஸ்ஆர் அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு புகார் மனு கொடுக்க போறேன், அதை வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர், சமுதாய பணி பதிவேடு, அதில் வந்து அந்த புகாரை பெற்றுக்கொண்டு பதிவு பண்ணிட்டு ஒரு ரசீது நமக்கு கொடுப்பாங்க. அதாவது அந்த மனுவை பெற்றுக்கொண்டதற்காக காவல் நிலையத்தில் நம்ம கொடுக்குற அந்த மனு ரசீதா என்னது சிஎஸ்ஆர். அடுத்து வந்து எஃப்ஐஆர் அப்படிங்கிறப்போ இந்த சிஎஸ்ஆர் போட்டதுக்கு அப்புறம் நம்ம கொடுத்துருக்கிற புகாருக்கும் இந்த சம்பவத்திற்கு எவ்வளவு உண்மை முகாந்திரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அந்த போலீஸ், அதாவது காவல் அதிகாரி இடப்பெயர் ஒரு களப்பணி செய்கிறாரு. இந்த கள ஆய்வு நடத்தி அதிலிருந்து அவர் கிடைக்கிற சில தகவல்கள் என்னது ஒரு முதல் தகவல் அறிக்கையாக பதிவு பண்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதான் எஃப்ஐஆர். இது வந்து நம்ம எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிஆர்பிசி, அதாவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு செக்ஷன் 154 வந்து இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்வதற்கான நடைமுறைகளை வந்து இங்க என்னது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த சிஎஸ்ஆர் அப்படிங்கிறது நம்ம மனு கொடுத்ததற்கான ஒரு அடிப்படை, அதாவது இந்த மனுவை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் தான் இந்த மனு ரசீது. அடுத்து வந்து எதிரி மேல என்னது வழக்கு வந்து அவங்க விசாரிச்சு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உறுதியுற்ற ஒரு விதம் தான் அமைகிறது என்னதுன்னா எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.